முத்தம்பட்டி வழியாக தான் போக போகிறோம். பாருங்கள், எல்லாரும் பாருங்கள், நம்ம சென்னை எல்லாம் பாருங்கள். நாங்கள் வந்து 4 வண்டியில் போக போகிறோம். ஆமாம், ஒரு முன்னால் ஒன்று 2 வண்டி பைக் போயிடுச்சு, பின்னால் வராங்க. அப்படியே அவங்களெல்லாம் கூப்பிட்டு அப்படியே போக போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். இப்போ தருமபுரி டு சேலம் ஹைவேல தான் போயிட்டு இருக்கோம். நேராக போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று கனெக்ட் ஆகும். அந்த ஃப்ரிட்ஜிலிருந்து லெஃப்ட் கட் பண்ணிங்க அப்படின்னா முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகிற ரூட்டில் வந்துடுவோம். நீங்கள் தருமபுரி டு சேலம் போய் ஏற்காடு போகிறத விட தருமபுரியிலிருந்து முத்தம்பட்டி வழியாக போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் குறைவு தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. நீங்கள் இப்போ பார்க்குறது தான் முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகிற என்ட்ரன்ஸு. இப்போது இந்த ரூட்டில் தான் இப்போ நம்ம ஏற்காடு போயிட்டுருக்கோம். ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஃபேமஸான கோயில்னே சொல்லலாம். இப்போ நம்ம போகிற வழியில் தான் அந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதை அப்படியே பார்த்துட்டு போகலாம். முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நம்ம வந்தாச்சு. இப்போ நம்ம அப்படியே பார்த்துட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன குட்டி குட்டியாக அழகான ஆறு ஓடிட்டு இருக்குங்க. இப்போது இந்த முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோவிலில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கல் இல்லைங்க, அதாவது மலையில் பெரிய பாறையில் இருக்கிற கல் மூலமாக செஞ்சது தான் இந்த கோயிலோட சிறப்பு. ஸோ இப்போ நம்ம அதை தான் பார்த்துட்ருக்கோம். கிளம்பு போகிறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்க்க ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போ நம்ம முத்தம்பட்டியிலேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் கூட வராதுங்க. பொம்புடி ரூட்டில் போய் ஜாயின் ஆகும் இந்த ரூட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோயிலெல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். நீ கும்பிடலையா? சரி, போயிட்டு வந்துடு. கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பொம்புடி ரூட்டில் இருக்கோம் ஏற்காடு போக. எல்லாரும் பாருங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி 6 பைக் மொத்தம் 15 பேர் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கோம். பொம்புடி தாண்டி வந்துட்டுருக்கோம், போயிட்டுருக்கோம். பாருங்க, இங்கே தான் போயிட்டுருக்கோம். வண்டியில போயிட்டு இருக்கோம். தண்ணி தேய்க்கிற சவுண்ட் கேட்டுச்சு. வாங்க, நாங்களே ஒரு சின்ன ஒரு குட்டி அருவி இருக்குன்னு நினைக்கிறேன், அதை போய் பார்க்கலாம். வந்துருக்கோம். குட்டி ஒரு ஆறு ஒன்று போகுது, காட்டுறோம் பாருங்க. ஹாய் கைஸ், நாங்கள் கூட ஒரு பெரிய ஃபால்ஸ் இருக்குன்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் ஒரு அழகான குட்டி ஒரு ஆறு போயிட்டு பாருங்கள். இந்த வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியான வழி தான். ஆனைமேடு ஃபால்ஸ் அங்கே. நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோம்னா ஏற்காடு போகிற வழியில் ஆனைமேடுன்னு ஒரு ஃபால்ஸ் போகுது. இப்போ வந்து இந்த வழியில் இந்த ஃபால்ஸ் சவுண்டு கேட்டுச்சு. வந்து பார்த்தா வேறு லெவலில் இருக்குது ஃபால்ஸு. நீங்களும் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸோட செம்மையாக பைக் ரைடு, அதுவும் ஹில் ஸ்டேஷனுக்கு. அப்படியே சுற்றி இருக்கிற நேச்சரை ரசிச்சுக்கிட்டே பைக் ரைடு பண்ணும்போது ஐயோ செம்மங்க, வேறு லெவலில் இருக்குது. வேறு லெவலில் ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா மலை மேலே ஏறி போட்டு ஜாலியாக பண்ணுவோம். மேலே போய் பாருங்க, ஈஸியாக செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி 2 பேர் வந்துருக்காங்க, முன்னாடிலாம் 5 பேர் போயிட்டாங்க. நாங்கள் வந்து சென்டரில் போயிட்டு ஷூட் பண்ணிட்டு பின்னாடி பேர் தான் சந்துரும் அப்புறம் விக்கி வந்திருக்காங்க. ஏற்காடுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரும். அந்த மாதிரி இடம் எதிர்பார்க்கல, வேற லெவலில் இருக்குது. பிளேஸ் பாருங்க, பிளேஸ் வந்து ரொம்பவே கூலிங்காக இருக்குது, நல்ல சில்னஸாக இருக்குது. சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரம்லாம் வந்துன்னா வெட்டி விட்டுருக்காங்க, கீழே கட்டி விட்டுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அவ்வளோ அழகாக இருக்குது. கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணுறதுக்கு ரூம்லாம் இருக்குங்க, எல்லாம் தங்கிட்டு கூட சுற்றி பார்த்துட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா மழை வேறு லைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி, ரோடு பார்த்தா தெரியும், மழை வர ஆரம்பிச்சிருச்சு. கைஸ், ஏற்காடு வந்தாச்சு. ரைட் நல்லா இருக்கும். தருமபுரி பொம்படிக்கும்
ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, மிச்சம்லாம் வந்து பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. கைஸ் வந்து மெயின் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு ஏற்காடு. போர்டில் தெரியும் முதல் பார்த்தீங்கன்னா ஏற்காடு வந்து ஹோரர்ஸ் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடு வந்தாச்சு, அங்கே தான் இருக்காங்க. வேற லெவல் பண்ண வரோம் பாருங்க. வந்தாச்சு வச்சுக்கிறாரு வீடியோ. அதான் நைஸ். இங்கேருந்து வேறு பிளேஸ் அங்கே பார்த்துட்டு காமிக்கிறேன். கைஸ் ஆஃபீஸ் ஸ்டாப்லேருந்து ரைட் கட் பண்ணிங்கன்னா கிளியர் ஃபால்ஸுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி ரைட் கட் பண்ணி வரணும். பாருங்க கைஸ் எப்படி இருக்கு பார்க்கலாம். இது நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸில் போய் குளிக்க போகிறோங்க ஜாலியாக, ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ண போகிறோம் ஜாலியாக குளிச்சுட்டு. ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, அதுதான் இப்போ போயிட்டுருக்கோம் குளிக்கலான்னு சொல்லிட்டு ஃபால்ஸில். ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டாங்க நேரம், நாங்கள் வந்து பின்னாடி போயிட்டுருக்கோம். இந்த ஃபால்ஸுக்கு வர ரோடு தான் கொஞ்சம் சரியில்லை கண்டிஷன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வேற லெவல் என்ஜாய் பண்ண போகிறோம் பாருங்க. என்ஜாய் பண்ண போகிறோம். கிளியர் ஃபால்ஸை போய் பார்க்கணுமான்னு யோசிக்காதீங்க, கண்டிப்பாக போய் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. கிளியர் ஃபால்ஸ் என்ட்ரன்ஸ் தாங்க வந்தாச்சு, வந்துட்டுங்க அவ்வளோதான். இப்போதான் பைக் பார்க் பண்ணிட்டு ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோம், கிளியூர் ஃபால்ஸு. பசங்களாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க, காமிச்சிட்டு ஒரு பசங்களாம் அங்கே போயிட்டுருக்காங்க முன்னாடி. பின்னாடி போயிட்டுருக்கோம். ஃபால்ஸுக்கு போயிட்டு அங்கே எப்படி இருக்கும் காமிக்கிறோம், நீங்கள் பாருங்கள். கிளியர் ஃபால்ஸ் படிக்கட்டில் இறங்கும் போதே ஃபால்ஸை இறங்குன ஒரு சத்தம் கேட்குதுங்க. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு தெரியலங்க, ரொம்ப தூரம் இறங்கி வந்துட்டோம். ஆனால் ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி காசு போகுது? ஆமா ப்ரோ, ஜி பின்னாடி இருக்கு. பின்னாடி நிமிஷம் 2 தான் இருக்குதா? ஆமா காட்டுங்க சார். இந்த பக்கம் ஒருத்தால இல்லை, இந்த பக்கம் ஒருத்தால. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபால்ஸுக்கு போகலாம். உதயகுமார் வாங்க, உதயகுமார். கார்த்தி ஒரே நிமிஷம். காட்ட போறேன் அப்படின்ட்டு பாருங்க. இந்த ஃபால்ஸ் வந்து மேலே ஏறி இருந்த வழி ரொம்ப ரிஸ்காக தான் இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் ஹில்ஸ் வந்தாச்சு, கிளியூர் ஃபால்ஸ் இருக்கும் பாருங்க. ஃபால்ஸ் வந்தாச்சு. எல்லாரும் என்ன பண்ண போறோம்னா குளிக்க போகிறோம் ஃபால்ஸில் போயிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே குளிக்கிறது சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு கீழே போயிட்டாங்க. நம்ம கீழே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. குளிச்சுட்டு இருக்காங்க. அருவியை பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு கிளம்பியாச்சு. மழை வர உறுதியாக வருது. நனைஞ்சிட்டே போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி எடுத்துட்டு இருக்கும்போது மழை வர உறுதியாக பிடிச்சிருச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மேலே போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மழை உறுதியாக வருது, பார்க்க முடியல. வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு வந்த உடனே மழை பிடிச்சிச்சு. ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். வர முடியல, ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். எல்லாருமே நனைஞ்சிட்டோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜோருங்க. செல் அடிக்கிறேன். மழை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜோரு உறுதியாக வருது. அதனால் அடுத்து எங்கே போகணும்னு தெரியல. அடுத்து எங்கே பார்க்க போகிறோம்னா கிளியூர் ஃபால்ஸ் வந்து கிளியூர் வந்தாச்சு. வந்து அடுத்து எங்கே போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். எங்கே போக போகணும்னு தெரியல. சூசைட் பிளேஸ் போக போகிறோம். ஏற்காடுலேருந்து கிளம்பியாச்சு. நிறைய இடத்த பார்க்க முடியல. ஸோ மழை வந்தனால அதனால் நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வண்டியில் ஃபுல் டிராஃபிக் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. ஸோ மழை நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிளேஸ் வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். மறுபடியும் வரும் அந்த ஏற்காடுக்கு. ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டுருக்காங்க. மழை வேறு உறுதியாக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நிறைய இது சுற்றி பார்த்துட்டுருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். நம்ம சொன்ன முடிச்சிடல, மறுபடியும் வருவோம். அப்போ ஃபுல்லாக பிளேஸ் எல்லாமே சுற்றி பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏற்காட்டு காட்டு நெல்லிக்காய் கைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மரத்துலேருந்து எங்களுக்காக பறிச்சுட்டு வந்தார். அதுதான் சாப்பிட்டு இருக்கோம். பாருங்க நெல்லிக்காய் காட்டு நெல்லிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிட்டு இருக்கோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காடுலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஊரில் தான் இருக்கும் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட பிளான் போட்டோம், சிறப்பாக முடிஞ்சு. ஆனால் எங்களை வச்சு செஞ்சிச்சு மழை வச்சு செஞ்சிச்சு.
எல்லாம் தப்பிச்சு வந்துட்டோம். பிளான் பண்ணோம் டேய். பாதி சொதப்பிடுச்சு. எல்லாம் வைப்ரேட் ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா வைப்ரேட் ஆகுது, எல்லாமே சுனாமியா வருது. எல்லாம் வைப்ரேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய், முடிச்சுக்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஒரு பெல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானும் மறக்காம மேலே தட்டி விட்டுருங்க. ஓகே.